இப்போ இருக்க ஜென்ரேஷனில் எந்த ஒரு புது கார் வாங்கினாலும் சரி, நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கறது அந்த ஸ்டார் ரேட்டிங்காக தான் இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டார் ரேட்டிங் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த கார் நல்லா இருக்கும்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் அந்த ஸ்டார் ரேட்டிங்லாம் எதை பொறுத்து அவங்க கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? என்கேப்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி தான் வந்து இந்த வந்து கிராஷ் டெஸ்ட்லாம் பண்ணுறாங்க. அந்த என்கேப்போட ஃபுல் மீனிங் பார்த்திங்க அப்படின்னா நியூ கார் அசஸ்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்றது தான். இப்போ நீங்கள் ஒரு காரை அவங்க வாங்கி என்ன பண்ணுவாங்க, இல்லை வந்து அந்த கம்பெனியை வாலண்டியராக வந்து அந்த காரை கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த காரை வாங்கி ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் இந்த காரை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த குறிப்பிட்ட ஸ்பீடை தாண்டி நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து நிஜத்தில் வந்து போய் மோதுறீங்க அப்படின்னா அந்த ஸ்டார் ரேட்டிங் அது ஒர்க்கே ஆகாது. ஓகேங்களா? இது மொதல் ரீசனு. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்டார் ரேட்டிங் எதை பொறுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் அந்த கார் செலக்ட் ஆச்சு அப்படின்னா இந்த பாயிண்ட்டுக்கு இந்த ஸ்டார் அப்படின்னு தான் அவங்க முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த கார் ஃப்ரண்ட்டில் போய் மோதுது அப்படின்னா உள்ளே இருக்க பேசஞ்சருக்கு எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஆகுது. இப்போ உதாரணத்துக்கு இந்த பொம்மையை எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா க்ரீன் கலரில் எடுத்து பார்த்திங்க அப்படின்னா எந்த அடியும் படல. ஆரஞ்சு கலரில் எடுத்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அடிபட்டிருக்கு. இப்போ ரொம்ப ரெட்டுன்னு இருக்குது பார்த்திங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப சிவியரான கண்டிஷன் அர்த்தம். இந்த இம்பாக்டை பொறுத்து தான் அவங்க வந்து இந்த பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அந்த பாயிண்ட்ஸ் பொறுத்து தான் அந்த ஸ்டார் ரேட்டிங்ட்டு முடிவு பண்ணப்படுது.